வெல்கம் பேக் டு ஆர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சளி தொல்லையை எப்படி எளிமையான முறையில் சரி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாலை இந்த மாதிரி சுட வச்சு குடிங்க. சளி ஒரே நாள்லேயே சரியாயிடும். ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. பசும்பாலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பெட்டர். இதில் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு துருவியோ இல்லைனா நச்சியோ அந்த பால் கூட சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகை நீங்கள் பவுடர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஸோ பெப்பர் பவுடராகவே இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லா மார்க்கெட்லேயுமே அவைலபிள். அண்ட் ஃபைனலாக நீங்கள் அடுப்பில் இருந்து பாலை இறக்கும் போது 1/2 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டெய்னர் வச்சு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா குடிங்க. இது கூட விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் காஞ்ச திராட்சை கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கும் போதே பார்த்தீங்கன்னாலே நல்ல ரிலீஃபாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ.